ஹலோ வியூவர்ஸ், வெல்கம் டு மாயா பஜார். இன்றைய ஸ்பெஷல் சாமை வெண்பொங்கல். இதற்கு தேவையான பொருட்களை பார்ப்போம். சாமை 200 கிராம், பாசிப்பருப்பு 50 கிராம், சீரகம் 3/4 டீஸ்பூன், மிளகு 1/2 டீஸ்பூன், முந்திரி ஒரு 10, பச்சை மிளகாய் 1 பெருசாக இருக்கிறதுனால, சின்னதாக இருந்தால் 2 வச்சுக்கலாம், கருவேப்பிலை கொஞ்சம், கடைசியாக ஊற்ற நெய். இது தண்ணியிலே கலந்து குக் பண்ண பால் 3/4 டம்ளர் வச்சுருக்கேன். இது 1 மணி நேரம் நல்லா ஊறணும், முதல்ல ஊற வச்சிடணும். இதை ஸ்லைட்டாக வறுக்கணும். ரொம்பவும் வாசம் வர மாதிரி பொன்னிறமெல்லாம் வேண்டாம், சும்மா அந்த சூடு வரணும், அப்போ தான் நல்லா ஒட்டாமல் இருக்கும் பொங்கல். இது சீரகத்தை முழுசாக வறுத்துக்கலாம், மிளகை 1-2 தட்டி வறுக்கணும், முந்திரியாக வறுத்துக்கணும் நெய்யில். இதெல்லாமே நெய்யில் வறுக்கணும். இஞ்சி ஒரு சிறிய துண்டு தோல் சீவி பொடியாக நறுக்கிக்கணும். இப்போ செய்முறை பார்ப்போம். 4 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன், இந்த பால் 3/4 டம்ளரையும் ஊற்றிருக்கேன். இந்த அரிசி ஊறினதை 5-6 தடவை கழுவணும். அந்த சின்ன சின்ன உமி நிறைய வரும். இந்த மாதிரி சாப்பாட்டுக்கெல்லாம் இந்த அரிசி யூஸ் பண்ணால் நல்லாயிருக்கும், அதனால் இதை நான் சூஸ் பண்ணியிருக்கேன். அரிசி பருப்பு ஒரு 1/2 மணி நேரம் ஊறினா போதும். இந்த சீரகம் மிளகு இதெல்லாம் நெய்யில் வறுத்து வச்சுருக்கேன், அதை மட்டும் போடுவோம். முந்திரி கடைசியாக போடுவோம். உப்பு தேவையான அளவு கொஞ்சம் கம்மியாக போட்டுக்குவோம், அப்போ தான் சட்னிக்கு சாம்பாரில் தொட்டு சாப்பிட்றப்ப கரெக்டாக இருக்கும். இப்போ நெய் அதிகம் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த இடத்துல ஒரு ஸ்பூன் கடலெண்ணெய் ஊற்றிக்கலாம். அப்போ உங்களுக்கு நல்ல குழவாகவும் இருக்கும், எண்ணெய் வாசம் அடிக்காது. கடைசியாக நெய் ஊற்றிக்கலாம், நெய் குறைக்கணும்னு நினைக்கிறவங்க மட்டும். இப்போ வெயிட் போட்டுருவோம். ஒரு சவுண்டு வந்தோன்னே சிம்மில் வச்சிடணும் 5 நிமிஷம். இப்போ பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. நல்லா குழவா வெந்திருக்கு. இப்போ நெய் முந்திரி எல்லாம் ஊற்றிடலாம். நீ அடுப்பில் வைக்கணுன்னா அவசியம் இல்லை, எடுத்து சர்வ் பண்ணிடலாம். இப்போ பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். இது சிறுதானியங்கிறதுனால குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப நல்லது. தேங்காய் சட்னி சாம்பாரும் இதுக்கு நல்ல காம்பினேஷனாக இருக்கும். செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். தேங்க்யூ.